ஹாய்ங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு ஃபால்ஸுக்கு தான் போக போறோம். இது வந்து சம்மர் டைம்ல போனது தான். அ இங்க பார்த்தீங்கன்னா, ஃபால் காஸ் இன்னும் ஆரம்பிக்கல. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நம்ப கார்ல போம்போதுமே ரோடு வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கு. ஒருத்தர் போனா வந்து ஒருத்தவங்க ரொம்ப சைடு வாங்கி வந்து ஒரு ஓரத்துல நின்னுறணும். அப்பதான் வந்து இன்னொரு கார் முடியுது. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடம். நாங்க கூகுள்ல வந்து ரிவ்யூலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நல்லாயிருக்க மாரி தான் போட்டிருந்தாங்க. பட் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஒரு 1, 2 ஃபேமிலி சேர்ந்து போனோம் அப்டின்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த இடம் நடந்து போயிட்டு கீழ பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதா ஃபால்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா வந்து அதோட பேக் சைட் போனோம் அப்டின்னா வந்து, நம்ம கிட்ட பார்க்கலாம் அந்த நீர்வீழ்ச்சிய. இங்க வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து எப்பயும் எல்லா இடத்துலயும் சார்ஜ் பண்ணுவாங்க இல்லைங்களா? இங்க வந்து அந்த ஃப்ரண்ட் ஏரியாவே கிடையாது. ஸோ நம்ப டைரக்ட்டா போய் பார்க் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இடம் தான் இருக்கு. இந்த சின்ன ஃபால்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுதான் இது. அங்க வந்து ஷூ கழட்டிட்டு அங்க போய் நடக்க. தண்ணியில் போகணுமா நீனே? பார்த்து பாப்பா. இங்க தண்ணி பார்த்தீங்கன்னா, பயங்கர கோல்டா இருந்துச்சுங்க. கீழ காலே வைக்க முடியல. அந்த அளவுக்கு கோல்டா இருந்துச்சு. இத்தனைக்கும் நாங்க சம்மர் டைம்ல தான் போயிருந்தோம். அப்பயுமே பார்த்தீங்கன்னா, அவ்ளோ சில்லுன்னு இருந்துச்சு. சில ஃபால்ஸ்லலாம் வந்து நம்மளுக்கு குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? இங்க வந்து நம்ம குளிக்கலாம். அ நல்லா பீக் சம்மர்ல போனோம் அப்டின்னா, அப்ப தண்ணி ஓரளவு பரவாயில்ல மாதிரி இருக்கும்னு நெனைக்கிறேன். இங்க பக்கத்துல வந்து ரெஸ்ட் ரூம்லாம் எதுவுமே கிடையாது. குழந்தைங்களலாம் கூட்டிட்டு போறீங்கன்னா, அதுக்கேத்த மாதிரி பார்த்துக்க வேண்டியது தான். அ அப்புறம் ஃபுட்டு அதெல்லாமும் நம்ப எடுத்துட்டு வந்துட்டோம் அப்டின்னா, இங்க வச்சு சாப்பிட்டுட்டு, ஃபால்ஸ பார்த்துட்டு, நம்ப கிளம்பிர்லாம். இதான் என்ட்ரன்ஸ். இந்த வழியா தான் போணும்.
இப்போ நம்ம மேலே ஏறி வந்தாச்சு. கீழே ஆனால் அவ்வளோ சரிவலாக இருக்குங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கே கார் பார்க்கிங் வந்து இவ்வளோ தான் ஸ்பேஸு. இந்த ஸ்பேஸில் தான் கொஞ்சம் 2 கார் இது பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பி ரிட்டர்ன் ஆகும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு ரோடு. அதை காமிக்கிறதுக்காக தான் எடுத்தேன். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில ஃபால்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 200 ஸ்டெப்ஸாவது நம்ம படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்கும். அப்படி தான் போய் பார்க்க முடியும். இந்த ஃபால்ஸ் வந்து சும்மா கொஞ்சம் தூரம் நடந்தாலே போதும், நம்ம போய் பார்த்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா ட்ராவலிங் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.